Hello everyone, welcome to my channel Pretty Indian Lifestyle. So இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தோன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நான் வந்து ஒரு ஸ்க்ரப்பும் ஒரு ஃபேஸ் பேக்கும் வாங்கினேன். அது வந்து நான் யூஸ் பண்ணி எனக்கு பர்சனலாக அது எப்படி இருந்தது, லைக் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பிராண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா எவர்யூத் தான். ஸோ எவர்யூத்தில் வந்து எல்லாமே ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான். ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபேஸ் வாஷ், அந்த கோல்டன் க்ளோ பீல் ஆஃப் எல்லாமே வந்து ஒரு சூப்பர்பான ப்ராடக்ட். இதுவும் வந்து நல்ல ப்ராடக்ட், நான் இல்லைன்னு சொல்ல. பட் பர்சனலாக எனக்கு வந்து என்னென்னா ஒரு தம்ஸ் அப் கொடுக்குற அளவுக்கு வந்து எனக்கு ஒர்க் ஆகலை. ஸோ எவர்யூத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், அவ்வளோ ஃபேஸ் வாஷஸும் சரி, இந்த கோல்டன் க்ளோ பீல் ஆஃபும் சரி ஒரு பெரிய ஹிட். ஆனால் எனக்கு வந்து பர்சனலாக இந்த டேன் ரிமூவல் ஸ்க்ரப்போ ஃபேஸ் பேக்கோ வந்து ஒர்க் அவுட் ஆகலை. பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மேபி என் ஸ்கின்னுக்கு செட் ஆகாமல் இருந்திருக்கலாம், உங்களுக்கு செட் ஆகலாம். ஸோ அதனால் அதை பற்றின ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ பார்த்தோன்னா இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஸ்க்ரப் பார்த்தோன்னா வித்தின் 115 rupees 115 rupeesக்கு தான் வாங்கினேன். அண்ட் ஃபேஸ் பேக் பார்த்தோன்னா 99 rupees ஐ கெஸ். ஸோ ஐம் நாட் ஷுர். ஸோ பார்த்தோம் அப்படின்னா டேன் ரிமூவல் ஸ்க்ரப்பில் இது என்ன ஃப்ளேவர்னால் சாக்லேட் அண்ட் செரி. இது கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ்ஃபோலியேட்ஸ் டு ஹெல்ப் ரிமூவ் டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து லக்ஸூரியஸ் ப்ராடக்ட்டும் நிறைய யூஸ் பண்ணுவோம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிலையும் ட்ரை பண்ணுறோம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நிறைய வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகிறதும் இருக்குது. ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா ஒர்க் அவுட் ஆகாத சில விஷயமும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி லைக் ஆட் ஒன் அவுட், அந்த மாதிரி தான் வந்து இதுவும். ஸோ இது வந்து எனக்கு பர்சனலாக ஒர்க் அவுட் ஆகலை. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து இப்போது இது ஸ்க்ரப்பும் சரி ஃபேஸ் பேக்கும் சரி யூஸ் பண்ண உடனே மைல்டு ஃப்ராக்னன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. பட் எடுத்தோடனே டக்குன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரைட்னஸ் இருக்கிற மாதிரி இருக்குது ஸ்கின்னில். அதுக்கப்புறம் நார்மலாக தான் இருக்குது. ஸோ ஐ டோன்ட் பிலீவ் இன் இன்ஸ்டன்ட், உங்களுக்கே தெரியும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்டு தென் அகெயின் அது வந்து அந்த டேன் ரிமூவ் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட் இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் ஆகிட்டு நமக்கு வந்து நார்மலான ஃபேஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸ்கின் கலர் வந்து நார்மலாக தான் இருக்குது. எக்ஸ்ஃபோலியேஷனில் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது, வெரி வெரி ஜென்டில். ஸோ இதோட பேக்கேஜிங் பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ இது பேக்கேஜிங் பார்த்திங்கன்னா பாட்டில் பார்த்தாலே தெரியுது, ஒரு சூப்பரான க்யூட் பேக்கேஜிங் அண்ட் அஃபோர்டபுள் ப்ராடக்ட்டும் கூட. அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு காப்பர் சாக்லேட் ஃப்ளேவருங்கிறதுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா காப்பர் பேஸ்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து நான் ஆக்சுவலி தீத்துட்டு தான் உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். நான் வந்து நைக்கா ஹாலில் வந்து உங்களுக்கு இது காமிச்சிருப்பேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் பார்க்கணும் இது கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கணுன்னா நீங்கள் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கார்டு கொடுக்குறேன், மேலே நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா பர்சனலாக நான் தீத்துட்டு சரி ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ஓகே எப்படி இருக்கோ டே பை டே யூஸ் பண்ண எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து நான் வந்து இதை ரிவ்யூவிலேருந்து லேட்டாக கொடுக்குறேன். ஸோ பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஃபேஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் செகண்ட் டைம் யூஸ் பண்ணேன். தேர்ட் டைம் நான் என்ன பண்ணிட்டேன்னா என்னோடய ஹேண்ட்ஸ் அண்ட் லெக்ஸ்க்கு நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிகாஸ் லைக் அட்லீஸ்ட் கை காலில் இருக்கிற டேனுக்காவது யூஸ் ஆகட்டுமே அப்படின்ட்டு. நம்ம எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் அதை முடிஞ்சளவு வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா ஐ ஜஸ்ட் யூஸ்ட் ஃபார் மை ஹேண்ட்ஸ் அண்ட் லெக்ஸ். அண்ட் தென் ஃப்ளேவர் மைல்டு கேரமல், ஒரு மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர் மைல்டு கேரமல் எல்லாமே ஓகே. ஆனால் நமக்கு வந்து ரிமூவிங் டெட் செல்ஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இது பார்த்திங்கன்னா ஸ்கின் ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்துலேயே அந்த இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குதுன்றோம் இல்லையா, அந்த இன்ஸ்டண்ட்லேயே என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. நான் வந்து அது இல்லைன்னு மறுக்கலை. பட் அது வந்து ஒரு டெம்ப்ரரி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. யூஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஸ்கின் நார்மலாக தான் இருக்கும், பெருசாக எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ இதோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தோன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ஒரு பேக்கேஜிங் பார்த்திங்கனாலும் க்யூட்டாக இருக்கும். எக்ஸ்ஃபோலியேட்ஸ் வெல் அப்படின்னாலும் அது வந்து இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அது ஒரு மைனஸ் தான். அண்ட் ஹார்ஷாக இல்லை, டெஃபினட்டாக ஹார்ஷாக இல்லை. மற்ற ஸ்க்ரப்ஸ் மாதிரி இது வந்து ஹார்ஷாக இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக ஹார்ஷாக இல்லை, சாஃப்டாக தான் இருக்குது. கிளியர் ஸ்கின், ஆமாம் கிளியர் பண்ணுது, பட் ஜஸ்ட் ஃபார் சம் ஹேர்ஸ் அவ்வளோதான். அண்ட் ஸ்மெல் நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இதோட ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் மைனஸ்ன்னு பார்த்தா டப் ரொம்ப ஹெவி. டேன் ரிமூவ் ஆகுதான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை, ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்டில் ட்ரை பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா மட்டும் யூ கேன் கோ ஃபார் திஸ். இல்லைன்னா நீங்கள் வந்து இதை விட வேறு ஏதாவது ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அண்ட் கம்மிங் டு ஃபேஸ் பேக் பார்த்தாலும் அதே தான்.
சேம் இன்க்ரீடியன்ட் தான். நம்ம ஸ்க்ரப்புக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான் இன் கேஸ் ஆஃப் ஃபேஸ் பேக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா டீடாக்சிஃபை ஸ்கின் அண்ட் ஹெல்ப்ஸ் ரிமூவ் டேன். இதுவும் வந்து போட்டால் மாவு மாதிரி இருக்குது, சீக்கிரம் குயிக்காக ட்ரை ஆகிடுது. பட் அதே தான், நம்ம வந்து அந்த டக்குன்னு ஒரு பளிச்சுனஸ் கொடுக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. கொஞ்ச நேரத்துலேயே அதுவும் போயிடுது. ஸோ பார்த்தோம் இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேக்கிங் பார்த்துடலாம். பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் ஒயிட் வித் சாக்லேட் அந்த காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. லைக் இது வந்து 15 to 20 minutes ஃபேஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு வந்து நான் அப்ளை பண்ணி 10 minutesலேயே வந்து சீக்கிரம் வந்து ட்ரை ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தோன்னா இது வந்து நம்ம வாஷ் பண்ணும்போது ஜென்டிலாக ரப் பண்ணிவிட்டு நம்ம சீக்ஸை வாஷ் பண்ண சொல்கிறாங்க. அண்ட் இது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம வந்து ஒரு டேன் ரிமூவ் ஸ்டப்பானாக இருக்கிற டேனை வந்து ஒரு 2 to 3 யூசஸில் வந்து ரிமூவ் பண்ணிவிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேக் ஸ்கின் சாஃப்ட் அண்ட் சப்பிள். ஆமாம், அதை டெம்ப்ரரியாக பண்ணணுன்னு சொன்னேன் இல்லையா, கண்டிப்பாக பண்ணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மிராக்குலஸ் ப்ராடக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. ஜஸ்ட் டேன் ரிமூவல், கை கால் டேன் ரிமூவலுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வாங்கி ட்ரை பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுலேயும் ப்ளஸ் வந்து ட்ராவல் ஃப்ரெண்ட்லி, பட்ஜெட் அண்ட் ஸ்கின் வந்து டெம்ப்ரரியாக ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. அண்ட் நெகட்டிவ் வந்து நான் சொன்னது தான், நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து எவர்யூத்தோட டேன் ரிமூவல் பேக், ஸ்க்ரப் அண்ட் ஃபேஸ் பேக்கை பற்றி தான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து முழுக்க என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ, என்னோடய பர்சனலில் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிற ரிவ்யூ. மேபி உங்களுக்கு செட் ஆகலாம், செட் ஆனால் யூ கேன் கோ ஃபார் திஸ். ஸோ மறுபடியும் நான் வந்து உங்களுக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நிச்சயமாக சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ வர்த்தாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர். டவுட்ஸ் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஐ வில் ரிப்ளை. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you next video. Take care. Bye bye.